மாங்காய் சாதம் பண்ணுறதுக்கு ஒரு மாங்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது இருக்குல்ல மேல் தோலை வந்து ஒரு சைடு நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் துருவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த துருவின பகுதி உங்களுக்கு வரும் இல்லையா? ஸோ அதுதான் உங்களுக்கு இப்போ பேஸு. இப்போ நான் படத்தில் பார்த்துருக்க மாதிரி. அப்புறம் வந்து உதிரியாக வந்து சாதம் நீங்கள் வடித்து நீங்கள் எடுத்துக்கணும். கலர்ன சாதம் செய்யறதுக்கு தாளிக்க தேவையான பொருட்கள் எடுத்துக்கோங்க. எண்ணெய் விட்டுண்டு கடுகு போட்டு ஜீரகம் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கணுன்னா அதை சேர்த்துக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா நான் வந்து கீரி நான் போட்டிருக்கேன். நடுவில் கட் பண்ணி அதை போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி போடுங்க. அப்புறம் துருவின மாங்காய் அந்த விழுதை நீங்கள் போட்டு நல்லா நீங்கள் வதக்கி நீங்கள் எடுத்துக்கணும். வதக்கி எடுத்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு பெருங்காயம் வாசனை பிடிச்சிருந்ததுன்னா அதை கொஞ்சம் தூவி கலரி எடுத்திங்கன்னா மாங்காய் சாதம் ரெடி.